ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் லிட்டில் தேவதைகள். இன்றைக்கி நம்ம ஒயிட் சன்னா வச்சு தான் ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு வாங்க போய் பார்க்கலாம். ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்ச வெள்ளைக்கடலை ஒயிட் சன்னாவை நல்லா தண்ணி இல்லாமல் தண்ணி ஊற்றாமல் ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. ஒரு பவுலில் அடித்து வச்ச சன்னா, பெரிய வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப, சோம்பு கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது சிறிதளவு, கரம் மசாலா 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, 2 ஸ்பூன் கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாணலியில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற வடை மாதிரி தட்டி வச்சுருக்கிற சன்னாவை எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணிடலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான சன்னா வடை ரெடி. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான சன்னா வடை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். எங்கே மண்டு குட்டிக்கு இஷ்டயா?